வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராடக்ட்னா 2-in-1 வேக்யூம். அதோட காஸ்ட் வந்து 396, கிட்டத்தட்ட 400க்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லையான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா பண்ணிடுங்க. ஆக்சுவலாக நான் ஆர்டர் பண்ணது வந்து பிளாக் கலர், பட் எனக்கு ரிசீவ் ஆனது வந்து ஒயிட் கலர். இந்த பாக்ஸ் 4 சைடு போட்டிருக்க கோட்ஸ் இது ஒன்று தான் 2-in-1 வேக்யூம் கிளீனர். நான் இந்த ப்ராடக்ட்டை 2 hours முன்னாடியே சார்ஜ் பண்ணி வச்சுட்டேன். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளே வந்து ஒரு கன் டைப்பில் ஒரு ஒயிட் கலர் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அது கூட 2 பார்ட்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. ஒன்று நார்மல், இன்னொன்று வந்து ப்ரஷ் டைப். தேர்ட் ஒன் வந்து டைப் சி கேபிள் வந்து அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென் மேனுவல் கொடுத்துருக்காங்க. மேனுவலில் எப்படி யூஸ் பண்ணணும், வாஷபிள் ஆர் நாட், எவ்வளோ வால்ட் யூஸ் பண்ணணும், எவ்வளோ ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணணும் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறக்கு ஒரு கன் டைப் வேக்யூம் போர்ட்டபிளாட்டம் தான் இருக்குது. சார்ஜில் போட்டுட்டு நம்ம எங்கே வேணுமோ அங்கே போய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பட்டன் ப்ளஸ் லைட்னிங் ரெண்டுமே ஒட்டுக்காவே கொடுத்துருக்காங்க. இப்போ டாப்பில் இருக்கிறத கழட்டி பார்ப்போம். அந்த உள்ளே இருக்கிறது தான் டஸ்ட் கிளீனர். இருக்கிற எல்லா டஸ்ட்டும் ஸ்டோர் ஆகுறது அந்த இடம் தான். அங்கே லைட்டாக அவங்களே தூக்கி வர்றதுக்கு ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம தூக்கி அதை வெளியே எடுத்துக்கலாம். இந்த பார்ட் வந்து வாஷபிள், வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சன்லைட்டில் வச்சுக்கலாம். தென் இப்போ உள்ளே வச்சுட்டு இது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதில் வந்து அவங்க சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த பிளாக் கலர் பாட்டத்துலேயும் அந்த வேக்யூம்லேயும் ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த 2 சிம்பிளையும் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணால் அது உள்ளே லாக் ஆயிடுது. கரெக்டாக லாக் பண்ணிட்டோம்னா ஸ்டிஃபாக நின்றது. தென் ஒன் பார்ட்டோட வேக்யூம் எடுத்து நம்ம அட்டாச் பண்ணி அதை எப்படி ரிவ்யூ இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக ரொம்ப குட்டியாக இருக்கிறனால நம்ம வீட்டு யூஸுக்கு வந்து சுத்தமாகவே செட் ஆகவே ஆகாது. அண்ட் தென் இந்த ஒரு ஃபோர்ஸும் ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக லைட்டும் ஆன் ஆகிடுது. இது வந்து முக்கியமாக கார், பைக் இதுக்கு தான் யூஸ் ஆகுது. நான் ஸ்கூட்டியில் இருக்கிற மண்ணை வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது ஓகே தான், பட் இந்த ரேஞ்சுக்கு இது கொஞ்சம் ஒர்த்லெஸ் தான். இது வந்து அவ்வளோலாம் ரொம்ப ஃபோர்ஸெல்லாம் வந்து எந்த டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணலை. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணது காருக்கு யூஸ் பண்ணலாம். தென் இதை டஸ்ட்டை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த 1 பார்ட்டை கழட்டிட்டு பாட்டம் பிளாக் கேப்பை கழட்டி எடுத்துட்டோம்னா ஆல்ரெடி அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டஸ்ட் இருக்குது. நம்ம மெதுவாக அதை எடுத்துட்டு நான் உங்களுக்கு ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் போட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு டஸ்ட் வந்திருக்கு. பட் எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய டஸ்ட்டாக தான் இருக்குது. ரொம்ப மைன்யூட் டஸ்ட்டெல்லாம் வந்து இந்த வேக்யூம் க்ளீன் பண்ணலை. நம்ம இப்போ இந்த டஸ்ட் க்ளீனரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு வாஷ் பண்ணி சன்லைட்டில் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்து நம்ம திருப்பி உள்ளே வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து இவ்வளோ காஸ்ட் கொடுத்து வாங்க சொல்லி என்னை ப்ரிஃபர் பண்ண சொன்னால் நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். இது அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது. 400 rupeesக்கு இது சுத்தமாக ஒர்த்து கிடையாது. தயவு செஞ்சு யூடியூப்பை பார்த்து அந்த ரிவ்யூ இந்த ரிவ்யூன்னு சொல்லி வாங்கிடாதீங்க. ரொம்ப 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 ஸ்லோவான வேக்யூம் கிளீனர். இது ரொம்ப ஸ்லோவாக தான் வருது. அண்ட் தென் சார்ஜ் சுத்தமாகவே நிற்கவே இல்லை. நான் 2 hours கிட்டத்தட்ட போட்டேன். பட் இது ஒரு 10 minutes கூட ஃபுல்லாக நிற்கலை. அந்த ப்ரஷ் பார்ட்டு எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. சுத்தமாகவே டஸ்ட்டு க்ளீன் பண்ணவே இல்லை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.